ஆப்பிரிக்க நாடான கேம்பியாவில் 5 மாதம் முன்னாடி ஒரு அதிர்ச்சி சம்பவங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, சுமார் 70 குழந்தைகள் உயிரிழந்து விட்டார்கள். என்ன தெரிய வந்தது அவங்களுக்குன்னா, ஒரு இருமல் மருந்து உட்கொண்ட பிறகு அந்த குழந்தைகளுக்கு கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு 70 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவலை அவர்கள் வெளியிட்டார்கள். இப்போ லேட்டஸ்ட் செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கேம்பியாவுடைய நாடாளுமன்ற குழு இது தொடர்பாக ஆய்வு செஞ்சாங்க. அவங்க இந்திய மருந்து தயாரிப்பு நிறுவனம் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அந்த குறிப்பிட்ட மருந்து நிறுவனத்திலிருந்து எந்த மருந்துமே வாங்கக்கூடாது என்றும் பரிந்துரைத்திருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் தயாராகும் 1/3 பங்கு மருந்து இந்தியாவில் தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனால் தான் உலகின் மருந்தகம், வேர்ல்ட்ஸ் மெடிக்கல் ஷாப் என ஆங்கிலத்தில் இந்தியாவை அழைப்பார்கள். இதில் பலன் பெறும் பல நாடுகள் ஆப்பிரிக்காவில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி ஒரு நாடு தான் கேம்பியா. சரி, உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லியிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட மருந்து நிறுவனம் ஹரியானாவில் அவங்களுடைய தலைமையகம் இருக்குது. அதை சுட்டி காட்டி எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த கேம்பியாவில் 70 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தை தொடர்பு படுத்தி இந்தியா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் ஆய்வெல்லாம் மேற்கொண்டோம், நீங்கள் சொன்ன பிறகு நீங்கள் அந்த எச்சரிக்கை கொடுத்து எல்லா ஆய்வும் மேற்கொண்டோம். இந்த குறிப்பிட்ட மருந்தானதில் அந்த மாதிரி ஏதும் கலப்படம் இருப்பது போல் தெரியவில்லை. அதனால் நீங்கள் சொன்ன தகவல் முழுமையாக உண்மையா என்றும் சந்தேகப்பட தோன்றுகிறது என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதை அதிகாரப்பூர்வமாக வெளியே சொல்லலை அப்படின்னாலும் ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்திருந்தார்கள். எனவே இந்தியா இதை மறுத்துள்ளது. இந்த மருந்தில் கலப்படம் இருந்த காரணத்தினால்தான் இது கேம்பியாவில் உள்ள குழந்தைகள் 70 பேர் உயிரிழந்திருக்காங்க என்று. இந்த நிலைமையில்தான் லேட்டஸ்ட் செய்தி என்னென்னா, கேம்பிய நாடாளுமன்ற குழு இல்லை இந்தியாவில் உள்ள அந்த மருந்து நிறுவனத்தின் மீது நாம் வழக்கு தொடர வேண்டும் என்று அந்த நாட்டின் அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்துள்ளது. இந்தியாவின் பதில் என்னவாக இருக்க போகிறது என நாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு டோஸ்க்கு அப்புறமா ஆனது கொஞ்சம் சர்ப்ரைசிங் தான். பட் கட்டாயமா இந்த காம்பினேஷன் ஆஃப் மெடிசின்ஸ் இந்த மாதிரி பண்ண முடியுமா தியரி வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமா பண்ண முடியும். நிறைய கண்ட்ரீஸ் லைக் UK, US இங்க எல்லாமே ஒரு 4 to 6 year oldக்கு கீழே காஃப் சிரப்ஸ் பேன் பண்ணிருக்காங்க. ஏன் பேன் பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாதிரி காரணங்களால தான். இந்த காஃப் சிரப்ல கொடுக்குற மெடிசின்ஸ் இன்டராக்ட் பண்ணிட்டு அடல்ட்ஸுக்கு இந்த டோஸ் ஓகேயா இருக்கலாம். ஆனா இதே ஒரு குழந்தைக்கு டேஞ்சரஸா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அளவுக்கு சப்போர்ட்டிவ் கேர், தட் இஸ் ஸ்டீம் இன்ஹேல் பண்ணுறது, வார்ம் தண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி வீட்டு ஹோம் ரெமெடிஸ் கொடுத்து அந்த பிள்ளைக்கு கம்ஃபர்ட் கொடுக்கறது மோர் இம்பார்ட்டன்ட். முடிஞ்ச அளவுக்கு காஃப் சிரப்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது. சில பேருக்கு ரொம்ப பேட் காஃப் இருக்கும் போது மைல்டு ஆன்டிஹிஸ்டமின் அதுவும் ஒரு குழந்தைக்கு டோஸ் பண்ணி சில டைம்ஸ் கொடுக்கறது பார்த்துருக்கோம். ஆனா நம்ம ஆஸ் பேரண்ட்ஸ் டைரக்டா ஃபார்மசியில போயிட்டு நம்மளே வாங்கிக்கிட்டு காஃப் சிரப்ஸ் யூஸ் பண்ணுறது கட்டாயமா பண்ண வேண்டாம்.